ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய பாக்ஸ் இல்லையா? சூப்பர் பேக்கிங். எனக்கு வந்து 2 டேஸ்லேயே கிடச்சிருச்சு. எப்போதுமே எனக்கு ரொம்ப ரேரான, யுனிக்கான, காஸ்ட்லியான கேக்டஸ் வாங்கணும் அப்படின்னா நான் இந்த செல்லர்கிட்ட தான் எப்போதுமே வாங்குவேன். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கேக்டஸ் கிடையாது. இது வந்து ஒரு யுஃபோர்பியா வெரைட்டி. இது ஒரு 2-3 இயர்ஸ் பேக் வந்து நான் வந்து தாய்லாண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். என்னமோ தெரில, அது மழைக்கு வந்து அழுகிருச்சு. அதுக்கப்புறம் இந்த கேக்டஸ் வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டேன். சூப்பராக ஒரு பிக்கஸ்ட் பிளான்ட், வெல் க்ரோயிங் பிளான்ட் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதோட நேம் வந்து யுஃபோர்பியா சில்விகோலா. இது இருந்தால் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ட்ரீ லுக், பொக்கே மாதிரி இருக்கும். இதில் நிறையா பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி கேக்டஸ் உங்ககிட்ட இருக்கான்னு சொல்லுங்கள். இதை நான் எத்தனை ப்ரைஸ் கொடுத்து அவர்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.